உன்னை எப்படி அழைப்பேன்? எங்கே தேடுவேன்? சுடுகாட்டில் ஆடுபவன் என்கிறார்கள். ஆனால் என் சுடுகாடான மனதிற்குள் அல்லவா நீ ஆடிக்கொண்டிருக்கிறாய். உலகம் என்னை கைவிட்டபோது நான் இருக்கிறேன் என்று சொல்ல ஒரு உருவம் தேடினேன். கற்சிலையாக நின்றாய். ஆனால் அந்த கல்லுக்குள் இருக்கும் ஈரத்தை நான் இன்று உணர்கிறேன். என் கண்ணீர் உன் பாதங்களில் விழும்போது அது வெறும் நீரல்ல அப்பா, என் ஆயுள் காலத்தின் பாரம். எல்லோரும் கேட்கிறார்கள், சிவன் ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுக்கிறான் என்று. அவர்களுக்கு தெரியாது. நீ எனக்கு கஷ்டங்களை கொடுக்கவில்லை, கஷ்டங்களை தாங்கும் பலத்தை கொடுக்கிறாய். பித்த பிறைசூடி பெருமானே அருளாளா. சுந்தரர் பாடினார். அவர் உன்னை பித்தன் என்றார். ஆம், நீ உன் பக்தர்களுக்காக பித்தனாக மாறுகிறாய். என் விதியை நீ எழுதுகிறாய் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது தெரிகிறது, என் விதியை மாற்றும் பேனா உன் கையில் அல்ல, உன் கருணையில் இருக்கிறது. ஈசா, இந்த உடல் மண்ணுக்குச் சொந்தம். இந்த உயிர் உனக்குச் சொந்தம். இடையில் நடக்கும் இந்த நாடகத்தில் நான் ஏன் இவ்வளவு அழுகிறேன்? நிம்மதி தேடி வந்தேன், நீயோ மோட்சத்தை வைத்திருக்கிறாய். பொருள் தேடி வந்தேன், நீயோ வைராக்கியத்தை கொடுக்கிறாய். துணை தேடி வந்தேன், நீயோ நானே உனக்குள் இருக்கிறேன் என்கிறாய். நெற்றிக் கண்ணை திறந்தால் உலகம் அழியும் என்பார்கள். ஆனால் உன் கருணை கண்ணை திறந்தால் என் கவலைகள் அழிகிறதே. உன்னிடம் எதைக் கேட்பது? எனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? நீ காலத்திற்கெல்லாம் மேலானவன். நான் காலத்தின் பிடியில் சிக்கிய சிறு துரும்பு. பிறப்பதும் இறப்பதும் உன் கையில் இருக்கும்போது இடையில் உள்ள காலத்தை நான் ஏன் வீணடிக்க வேண்டும்? என் மூச்சு காற்று உள்ளே போகும்போது சிவ என்றும் வெளியே வரும்போது சக்தி என்றும் சொன்னாலே போதுமே. அப்பா, நான் பாவம் செய்திருக்கலாம். நான் உன்னை மறந்திருக்கலாம். ஆனால் நீ என்னை மறக்கவில்லை. நான் தடம் மாறிப்போன போதெல்லாம் ஒரு சிறு தடையாக வந்து என்னை நல்வழிப்படுத்தினாய். அந்த தடை அப்போது எனக்கு வலியை கொடுத்தது. ஆனால் இப்போது புரிகிறது, அது உன் அன்பு என்று. ஆலவாய் அண்ணலே, கங்கையை தலையில் சுமந்தவனே, என் கவலைகளையும் கொஞ்சம் உன் தலையில் சுமக்கக்கூடாதா? இனி எனக்கு அழத் தெரியாது. ஏனென்றால் என் அழுகையை துடைக்க உன் திருநீறு இருக்கிறது. எனக்கு பயமில்லை. ஏனென்றால் என் பின்னால் உன் சூலாயுதம் இருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீ கல்லாக இருந்தாலும் சரி, காற்றாக இருந்தாலும் சரி, நீ எனக்குள் இருக்கிறாய். அது போதும். இந்த வார்த்தைகள் உன் புகழைச் சொல்லப் போதாது.